காட்டாட்டம் இல்லைங்க. வீடு எப்படி லைட்டாக இருக்கு. சரி, அதுவாக அடிச்சு போனதான் நடக்கும். தண்ணி போகிறேன் தண்ணி வருதுண்ணா. அவங்களே அவ்வளோ குளம் தண்ணி இருக்குதுன்னா வரும். இது மழை இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தப்புவோம். மழை இருந்துச்சு தோவாளையூர் பகுதியில் அண்ணா நகர் வெள்ளத்தினால் சூழப்பட்டு அபாய நிலையில் உள்ளது. தோவாளை பெரிய குளத்தில் உள்ள மடையை திறந்து வெள்ளம் அதிகமாக வருவதனால் வீடுகள் எல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறது.
ரேஷன் கடை தண்ணியில் மூழ்கியது. எதுவா கயிறை போடுங்க, கயிறை போடுங்க, கயிறை போடு, கயிறை போட்டு போங்க, கயிறை போட்டு போங்க, கயிறை போட்டு போங்க. பெரும் வெள்ளம், பெரும் வெள்ளம் தோவாளையில். தண்ணிக்குள்ள கிடக்கலாம், இதெல்லாம் காப்பாற்றுங்க. போயிட்டு தாண்டி போயிட்டு தப்ப முடியாது. அது எங்கன போற கிடந்த இதான் என் ஊரு. இதை விட்டுட்டு நான் எங்கடா போறேன்?
ஓகி மீன் நடந்துருமா அதே போல தான் இருக்கு ஓகி மீன் ஆயிடுச்சு சாயந்தரம் தண்ணி